வெல்கம் பேக் டு Sandan ரிவ்யூஸ். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஹோட்டல் கோடை இன்டர்நேஷனல் ரெசார்ட்டோடைய ஃபுல் டெப்த் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசார்ட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, பர் நைட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, இந்த ரெசார்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னா என்னுடைய பேர் சாண்டன். வெல்கம் டு மை ரிவ்யூஸ். இந்த ஹோட்டலுடைய லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணும் அப்படின்னா கீழே செக் பண்ணிக்கோங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா கொடைக்கானலோடைய மெயின் இடத்துலேயே இருக்குது. ஸோ டவுன்லேயே இருக்கிறதுனால ரொம்ப சத்தமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பெரிய ஏரியா, நல்லா பீஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த ரெசார்ட்டில் வந்து 3 பில்டிங்காக பிரிச்சுருக்கிறாங்க. ஒன்று வந்து ரிசப்ஷன் பக்கத்துலேயே ஒரு பழைய பில்டிங் இருக்கும், அங்கேயும் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நாங்கள் தங்கியிருக்கிற இப்போ தான் ரீசெண்டாக கட்டின பில்டிங், அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. கப்பலாக தங்குறவங்களுக்கு நாங்கள் தங்குற இடம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து தங்குறீங்க அப்படின்னாக்கா லாஸ்ட்டாக வந்து ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே சூட் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு 4 to 5 மெம்பர்ஸ் கூட நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியாக நாங்கள் தங்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரெண்ட்ஸாகவும் நீங்கள் தங்குறதுக்கு அங்கே நல்லாயிருக்கும். நல்ல சூப்பரான ஸ்பேஷியஸான ஒரு லான். இந்த இடத்துலையும் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த இடம் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து ஹோட்டல் கம் பார் இருக்குது. ரிசப்ஷன் ஏரியாவும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம கொஞ்சம் விளையாடிக்கலாம். பில்லுலாம் வந்து நல்லா திக்காக இருக்குது, கீழெல்லாம் உட்கார முடியாது, பயங்கர சில்லுன்னு இருக்குது. ஸோ சம்மருக்கு வந்து இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் நிறைய இங்கே கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னும் இந்த இடம்லாம் கட் பண்ணல. இந்த இடம் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ரூம் பக்கத்தில் எல்லா ரூம் பக்கத்துலேயும் ஏதாவது ஒரு சீட் அவுட் ஏரியா இருக்குது. சீட் அவுட் ஏரியா அது பாரு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரத்தில் செஞ்சுருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து உட்காந்துக்கான இடம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போவோம். ஆக்சுவலாக நம்ம ரூமுக்கு போகிற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போவோம். உள்ளே போனோன்னா மேலே இந்த கார்னரில் நம்ம தங்கி இருக்கிறோம். அப்படின்றப்ப நம்ம பால்கனிலேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் சவுண்டு தான் கேட்க முடியும், பார்க்க முடியாது. பட் இந்த ப்ளே ஏரியா ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு வாலிபால் ஷட்டில் நட்டு கொடுத்துருக்காங்க, வாலிபால் கோர்ட். இது கீழெல்லாம் இந்த லைன்ஸ்லாம் கிடையாது. ஆமாம், பேஸ்கெட் இல்லாமல் ஒரு பேஸ்கெட் பால் அந்த இது கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டு. கிரிக்கெட் நெட்ஸ் இருக்குப்பா. பசங்களாம் வந்திருந்தோம்னா இங்கேயே விளையாடி இருந்துருக்கலாம். இங்கேயும் பாருங்க உட்காரத்துக்கு இடம் வச்சுருக்காங்க, இங்கேயும் உட்காரத்துக்கு இடம் வச்சுருக்காங்க. ஹோட்டல் கோடை இன்டர்நேஷனல். எல்லா இடத்துலையும் பாருன்னா உட்காரத்துக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாரு. இங்கேயும் நம்ம உட்காந்துடலாம், அமைதியாக இங்கே வந்து நம்ம மெடிடேட் பண்ணலாம். இங்கே பாரு, சூப்பரான ஒரு இடம். அப்படியே ஃபுல்லா தெரியுது. வேகமாக தள்ளி விட்டு மேலே எகிரி தானே விழுவ. சரி வா, அப்படியே இன்னும் கொஞ்சம் ஏரியாவை சுற்றி காமிப்போம். ஊஞ்சல் விளையாடிட்டோம். அப்படியே சைடில் வந்தோம்னா கொஞ்சம் ரொம்ப இன்டீரியராக போகுது. ஐய் வாத்துரா, ஏய் நம்மள தான் கடிக்க வருதுடா. பேர் என்ன சொல்லுங்க? ஓ, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அழகா போதுடா நம்ம வீட்டுக்கு. அடங்க, ஓ வாத்தின் சரணாலயம் அது போல இருக்கு. ஏன்னா வாத்தோட மண்டையா காணுமே. ஓ யானையா அது? ஆமா, குட்டி ஃபால்ஸ். ஸோ இந்த இடத்துலையும் ஒரு சிட் அவுட் வச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகா ஒரு சின்ன குட்டி சைலண்டான ஒரு ஃபால்ஸ். வா, நம்ம மேலே டாப்பில் போயிட்டு ஈஃபில் டவரில் போய் நம்ம பார்ப்போம். மேலே ஒரு வாட்ச் டவர் இருக்குது. வா, இந்த படி ஏறுறதுக்கே எனக்கு பயங்கரமாக மூச்சு வாங்குது. இது கொஞ்சம் பயமாக தான்டா இருக்குது. முதல்ல இது வெயிட் தாங்குதான்னு செக் பண்ணிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு போகிறேன். வெயிட் தாங்குது. ரெடி? வா. ஐயோ, அப்படியே அந்த கார் பேக் ட்ராப்ல பாருங்க. என்னங்க? ஐயோ, அது முன்னாடியே தெரியுது. சரி வாங்க வாங்க. ஸோ ஃபால்ஸை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக சிண்ட்ரெல்லா பார்க்கு. குட்டி பசங்களாம் விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குது. எமர்ஜென்சின்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க முடியாது, கேட்கலாம். எஸ், கேட்கலாம், சவுண்டாக இருக்கும். ஓகே, நைஸ். நான் அப்படியே ஒரு பேனோராமிக் வியூஸ் ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கும்.
விநாயகர் டெம்பிள். இது வந்து மசாஜ் அண்ட் கேரளா ஆயுர்வேதிக் அண்ட் மசாஜ். இது ஸோ இதுதான் வந்து அவுட்டர் வியூ. அங்கேருந்து தான் வரும் என்ட்ரன்ஸ்லேருந்து. ஸோ அங்கே நம்ம ஹோட்டலு தங்குற இடம், இங்கே கோயில் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க உள்ளார. பார்ப்போம். இது ஒரு வில்லா டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க இங்கே. சூப்பர். ஸோ அந்த வியூவே பாருங்கள், சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ளவர் ஜஸ்ட் பக் இட். வென் யூ லவ் யுவர் ஃப்ளவர் யூ வாட்டர் இட் டெய்லி. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, இல்லை நிறைய ரூம்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோட்டலோடைய ஃபுட் எப்படி இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு தனியாகவே நான் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன். அன்லிமிட்டெட் பிரேக்ஃபாஸ்ட் பஃபே அட் கோடை இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கல அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி, இல்லைனா கார்ட்ஸ் நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது காம்ப்ளிமெண்ட்ரி அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் பஃபேவாக கொடுக்குறாங்க. நமக்கு தோசை ஆம்லெட்லாம் பார்த்திங்கன்னா சுட சுட அவங்க எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம வந்து அவங்களுக்கு போட்டே தராங்க. இதெல்லாம் ஓகே. ஃபுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நல்லாவே இருக்குங்க. கொடுக்குற காசுக்கு டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. லன்ச் அண்ட் டின்னர் வந்து நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் டெப்த் ரிவ்யூ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹோட்டலுடைய ரூம் ரெண்ட் எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியாகவே வந்து நான் ரூம் டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க்கும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ ரூமோட ரெண்ட்டு இந்த வீடியோவில் சொல்ல போனோம் அப்படின்னாக்கா 5000 ரூபாய் பெர் நைட்டு. ஸோ 5000க்கு இந்த ரூம் ஒர்த்தா, இந்த ரெசார்ட் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபேமிலியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன் இதை கண்டிப்பான்னு சொல்கிறேன்னா, நீங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பார்க் இருக்குது, லான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஷட்டில் இருக்குது. இந்த ரெசார்ட்டில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, சாட்டர்டேஸில் நீங்கள் தங்குற பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டிஜே செட்டப் பண்ணிவிடுவாங்க. ஒரு பக்கா டிஜே செட்டப்போட லைட்ஸோட உங்களுக்கு நிறைய சாங்ஸ்லாம் போட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு. தென் எவ்ரி நைட் வந்து கேம்ப் ஃபயரும் நடத்துகிறாங்க. ஸோ இந்த 2 விஷயமே வந்து ஃப்ரீ தான். நம்ம ரெசார்ட்டில் தங்குறப்ப இதை நம்ம ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன பட்ஜெட்டில் இந்த ரெசார்ட் வந்து எந்த அளவுக்கு ஒர்த் அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசார்ட்டை பற்றி ஒரு லைட் உங்களுக்கு கொடுத்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். நம்மள ஃபேமிலியாக ஒரு சேஃபான இடம் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட் டு சேனல் ரிவ்யூஸ். பாய்.